Hi friends, welcome to VEDHA's vlog. நான் நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம ஒரு unboxing வீடியோ தான் பார்க்க போறோம். என்ன unboxing வீடியோ அப்படினு கேட்டிங்கன்னா தீபாவளி நெருங்கிட்டே இருக்கு. அது பட்டாசு வாங்கியாச்சு. இது எங்க வாங்குனேன்னா சிவகாசியில ஒரு ஷாப்ல தான் வாங்குனேன். எங்க தாத்தாவோட ஆபீஸ் மூலமா வாங்குனேன். இது நான் வருஷம் வாங்குவேன் இந்த மாதிரி. நான் அந்த பட்டாசு இப்ப நான் காமிக்கவா? இதுதான் அந்த பட்டாசு. இந்த அன்பாக்சிங் வீடியோ தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஏற்கனவே நம்ம பிரிச்சுட்டேன், ஆர்வத்துல பிரிச்சு விட்டாச்சு. இப்போ நம்ம வந்து ஒன்னொன்னா இப்போ நம்ம காமிக்கிறோம். நான் ஃபுல்லா பார்க்கல, ஒன்னொன்னா இப்போ பார்க்கலாம். நான் கீ வைக்கிறேன். ஸோ கைஸ், நம்ம ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நம்ம பார்க்கறது 300 வாலா வாங்கியிருக்கோம். 300 வாலா தெரியுதா? 300 வாலா. நெக்ஸ்ட் வந்து கம்பித்திரி இருக்கு. கம்பித்திரி நெக்ஸ்ட் இன்னும் கம்பித்திரி இருக்கு. சாரி, இன்னும் இருக்கு, நிறைய இருக்கு கம்பித்திரி. அப்புறம் ஒரு 100 வாலா இருக்கு. அப்புறம் ஒரு சங்கு சக்கரம், மேஜிக் பென்சில் தெரியுதா? நெக்ஸ்ட் வந்து மேஜிக் பென்சில் இருக்கு. அதுக்கப்புறம் இதுவும் வந்து கம்பித்திரி தான். இது வந்து ரெட் கலர்ல வரும்னு நினைக்கிறேன். இதை போட்டுட்டு பாருங்க, இந்த மாதிரி வரும். இது ஒரு கம்பித்திரி இங்கே இருக்கு பாரு, கம்பித்திரி. அப்புறம் 300 வாலா 100 வாலா இருக்கு. அப்புறம் வந்து ஒரு ஃப்ளவர் பாட், அதாவது புஸ்வானம் இருக்கு. புஸ்வானம். அப்புறம் இதுவும் கம்பித்திரி. அப்புறம் நம்மளோட ஃபேவரட்டான பிஜிலி இருக்கு. கோல்டன் பிஜிலி வாங்கியிருக்கேன். ஒன்று ரெண்டெண்ணம் வாங்கியிருக்கேன். எவ்வளோ, 2 3 வாங்கியிருக்கேன். அப்புறம் இன்னொரு புஸ்வானம் இருக்கு. அப்புறம் வந்து ஆட்டோ பாம், இது சூப்பராக இருக்கும். ஆட்டோ பாம் இருக்கு. அப்புறம் வந்து மேலே போய் வெடிக்கிறதும் வாங்கியிருக்கு. அதுக்கப்புறம் கோல்டன் லக்ஷ்மி 2 இருக்கு. போன தடவை வந்து நான் வீடியோ எடுத்தேன், ஆனால் வந்து அது போஸ்ட் பண்ண முடியல. ரொம்ப லேட் வாங்கிட்டோம். நான் எடிட் பண்ண ஃபஸ்ட்டெல்லாம் நம்ம யூடியூப் சேனல் ஆரம்பிக்கும் போதே எடுத்தோம். அப்புறம் இது வந்து மேலே போய் வெடிக்கிறது. இது வந்து ஸ்பேஸ் இருக்கு, பரவாயில்ல, இங்கே வச்சிடலாம். இங்கே ஒன்று மேலே போய் வெடிக்கிறது இருக்கு. அப்புறம் இன்னொன்று மேலே போய் வெடிக்கிறது இருக்கு. எல்லாம் என்னை காமிச்சிட்டேன். அவ்வளோதான் கைஸ், காலி. இனி வந்து நம்ம இதில் என்னென்ன இருக்கு? இது வந்து 12 ஷாட். இது வந்து 25 ஷாட். 25 டைம்ஸ் மேலே போய் வெடிக்கும். இது வந்து 12 ஷாட். 12 டைம்ஸ் மேலே போய் வெடிக்கும்ல அது. இது வந்து 12 ஷாட், இது 25 ஷாட்டு. இது ஆட்டோ பாம், சொன்ன மாதிரி தான் எல்லாமே இருக்கு. ஸோ கைஸ், இது எவ்வளோ பட்டாசு இருக்குல்ல, அவங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்புறம் அற்புத வெற்றிக்கும் இதே மாதிரி தான் அவங்களுக்கும் வாங்கியிருக்கேன். எப்படியா இருந்தாலும் நான் அது இதையும் வெடிப்பேன், அதையும் தான் வெடிப்பேன். 2 பேரும் கம்பைன் பண்ணி தான் வெடிப்போம். அதனால அதுவும் எங்களுக்கு தான் எல்லாமே, இதுவும் எங்களுக்கு தான், அவங்களுக்கு தான் எல்லாமே நாங்கள் தான் வெடிப்போம். இது மொத்தமாக வந்து நாங்கள் 5000 ருபீஸ்க்கு வாங்கினோம். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணி, லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, பக்கத்துக்கு பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க. இது எப்படி இருக்கு அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். நாங்கள் போன வருஷமே நான் வீடியோ எடுத்து வச்சேன். நான் அப்போல்லாம் எனக்கு எடிட் பண்ண தெரியாது, லேசாக கூட எடிட் பண்ண தெரியாது, என்ன பண்ணணுன்னே தெரியாது. அதனால என்னால் வீடியோ எடுத்து வச்சது ஆனால் போஸ்ட் பண்ண முடியல. நானும் அதுக்கு சேர்ந்து அன்பாக்சிங் வீடியோ எடுக்கிற மாதிரி போட்டிருந்தோம். நான் அது எனக்கு எடிட் பண்ண தெரியாதனால ரொம்ப லேட் ஆயிடுச்சு. தீபாவளி முடிஞ்சு ஒரு 1 மந்த்துக்கு அப்புறம் தான் நானே பார்த்தேன் வீடியோ எடுத்து வச்சோம்ல அப்படின்னு பார்த்தா. அதுக்கப்புறம் இதுக்கு போட்டுட்டு எல்லோரும் போட்டிருக்காங்க அப்படின்ட்டு தான் நாங்கள் போடவே இல்லை. இந்த வருஷம் போட்டலாம் அப்படின்ட்டு தான் போட்டிருக்கோம். முடிஞ்ச வேணா அந்த வீடியோ அப்லோட் பண்ணுறோம், இல்லைன்னா முடியாது. இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் வெதர்ஸ் vlog சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க. Until then, more videos from VEDHA vlog. Bye.